ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் திருப்பதி போகிறதுக்காக சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்திருந்தேன். திருப்பதி போகிறதுக்காக சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தேடிட்டு இருந்தேன், எந்த பிளாட்ஃபார்ம் நிற்குதுன்னு சொல்லி. அப்போ நான் ட்ரெயின் பார்த்தேன். எந்த ட்ரெயின் பார்க்குறீங்களா? வாங்க நான் காட்டுறேன். வந்தே பாரத் ட்ரெயின். எஸ், இந்த ட்ரெயின் தான் நான் பார்த்தேன். எல்லாம் செல்ஃபி எடுத்துருந்தாங்க ட்ரெயின் முன்னாடி. எல்லாரும் தலை சொல்லி நானே என் தம்பி போய் செல்ஃபி எடுத்துருந்தோம். ட்ரெயின் பார்க்க செம்ம லுக்காக இருக்குது, வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. வாங்க இந்த ட்ரெயின் உள்ள போய் பார்ப்போம். இந்த வந்தே பாரத் ட்ரெயின் சென்னை டு மைசூர் போகுது. அங்கே டிரைவர் ரெடியாக உட்காந்துருக்கா ட்ரெயின் ஓட்டுறதுக்கு. இந்த ட்ரெயின் மேட் இன் இந்தியா தான், ஐசிஎஃப் தான் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நீங்கள் இந்த ட்ரெயின் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். கம்ஃபர்ட் டிக்கெட் ஆப் டவுன்லோட் பண்ணி IRCTC மூலிமா ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஏசி சேர் கார்டு ஒருத்தருக்கு 995 rupees, எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார்டு ஒருத்தருக்கு 1885 rupees. ஆன்லைனில் பண்ணால் சார்ஜஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போது ட்ரெயின் உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ட்ரெயின் உள்ள போனீங்கன்னா நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க, இருக்கலாவே இல்லை. நீங்கள் அப்படியே அழகாக நடந்து போகலாம். ஏசி ட்ரெயின் வேறு செம்ம சில்லுன்னு இருக்குது. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது ட்ரெயின் பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்குது. உள்ளே போய்ட்டு ஒரு சீட்டில் உட்காந்து பார்த்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் டிசப்பாயிண்ட் ஆனே இங்கே தான். என்னென்னா இங்கே சீட் புஷ்பேக் இல்லை, சாதாரண சீட் தந்திருக்காங்க, புஷ்பேக் இல்லை. டிசப்பாயிண்ட் தான் இது. தேஜஸ் எக்ஸ்பிரஸில் புஷ்பேக் சீட்டு செம்மையாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி எதிர்பார்க்குறது தப்பு இல்லை. உங்கள் சீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக டேபிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க இது சாப்பிட்றதுக்கு. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது, அழகாக நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். அடுத்ததாக உங்கள் சீட்டுக்கு மேலே சின்னதாக ரீடிங் லைட் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் அதை. அப்புறம் உங்கள் சீட் கீழே லெக் ஸ்டாண்ட் தந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணால் இந்த ட்ரெயினில் இதான் பெஸ்ட்டு. நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது எல்லாமே. இங்கே விண்டோஸும் வைட் ஆங்கிளாக இருக்கும், நல்லாயிருக்கும், வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். வியூஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும். அப்புறமா டாப்பில் பேக் வைக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயினை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க எல்லாமே. இங்கே ஜஸ்ட் ஒன் டைம் ஆச்சு இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. அப்புறமா ஆட்டோமேட்டிக் டோர் சென்சார் கொடுத்துருக்காங்க இங்கே. அப்புறமா ரெஸ்ட் ரூம் இங்கே வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கும், நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது. டோர் என்ட்ரன்ஸில் கேமரா இருக்குது. ஃபைனலாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு இந்த வந்தே பாரத் ட்ரெயின் vlog பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் யாராச்சும் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போட அடுத்த வீடியோ உங்களுக்கு காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் நிறையா போடுங்க.